பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இந்த காணொளியில் பல்லிகள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை நாம் பார்ப்போம். பல்லிகள் மொத்தம் 6000 இனங்களுக்கு மேல் உள்ளன. இவை அண்டார்டிகாவை தவிர மற்ற அனைத்து கண்டங்களிலும் காணப்படுகின்றன. பெரும்பாலான பல்லி இனங்கள் 4 கால்களை கொண்டுள்ளன. மற்ற இனங்கள் பாம்பு போல கால் கலன்ற நீளமான உடலை கொண்டுள்ளன. கொன்ட்ரோனி வகையை சேர்ந்த பல்லிகள் காத்திருந்து இரையை பிடிக்கும். பல்வேறு சிறு பல்லி இனங்கள் பூச்சிகளை உட்கொள்கின்றன. கொமாடோ டிராகன் போன்ற சில பெரிய பல்லி இனங்கள் நீர் எருமை போன்ற பாலூட்டிகளை கொன்று உட்கொள்கின்றன. பல்லிகள் தங்கள் எதிரிகளிடம் இருந்து தப்பிக்க நஞ்சு, உருமாறும் திறன், தன்னிச்சையான இரத்தப்போக்கு, இழந்த வாளை மீண்டும் வளர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு தகவல் அமைப்புகளை பெற்றுள்ளன. பல்லிகள் செதிலுடன் கூடிய ஊர்வன வரிசையை சேர்ந்தது. உலகத்தில் அண்டார்டிகா தவிர அனைத்து கண்டங்களிலும் பல்லிகள் வாழ்கின்றன. சிறிய பூச்சிகளை உண்ணும் பல்லிகளிலிருந்து பெரிய பெரிய விலங்குகளை வேட்டையாடும் அளவு கொண்ட பல்லிகள் வரை உலகில் இருக்கின்றன. அவற்றிலும் பலருக்கும் தெரிந்தும் அச்சப்படுவதும் வீட்டில் இருக்கும் பல்லிகளுக்காகத்தான் இருக்கும். நம் வீடுகளுக்கு வெளியே சுற்றி வரும் ஓணான், அரணை இவைகள் பல்லி இனத்தை சேர்ந்தவை. வீடுகளில் சுற்றி வரும் பல்லிகள் விஷத்தன்மை கொண்டவை என்ற விம்பல் பல காலமாக இருந்து வருகிறது. உண்மையில் பல்லிகள் விஷத்தன்மை கொண்டவையா என்றால் அதை மறுப்பு தெரிவிக்கிறார்கள் பல ஆய்வாளர்கள். பல்லி விழுந்த உணவு ஏன் ஆபத்தாகிறது என்பது பற்றி மருத்துவர் சக்கரவர்த்தியிடம் கேட்டபோது, பல்லிகள் விழுந்த உணவுகள் எப்போதும் விஷம் கிடையாது. ஆரம்பத்திலிருந்தே பல்லிகள் பற்றி நம் மனநிலை அப்படி இருப்பதால் மன உளைச்சலில் வாந்தி வரலாம். ஒரு சில பல்லிகளின் உடலில் சால்மோனெல்லா என்ற கிருமி இருக்கும். அது பல்லிகள் மூலம் உணவில் கலந்துவிடலாம். அது மனிதர்களுக்கு தொற்றுகளை ஏற்படுத்தும். பல்லி விழுந்த உணவை உண்டு யாரும் உயிரிழந்ததாக இதுவரை உறுதிப்படுத்தவில்லை என்று தெரிவித்தார். பல்லிகள் குளிர்ந்த இரத்தம் கொண்ட விலங்குகள், அதாவது அவை உடலை சூடேற்ற உதவும் சூழலை நம்பியுள்ளன. பல்லிகள் உடல் வெப்பநிலையை உயர்த்த சூரியனின் வெப்பத்தை பயன்படுத்துகிறது மற்றும் அவைகளின் உடல்கள் சூடாக இருக்கும்போது செயலில் இருக்கும். மற்ற பல்லிகளுடன் தொடர்பு கொள்ள உடல் சைகையே பல்லிகள் பயன்படுத்தும். அத்துடன் உடல் நிறங்களை மாற்றியும் தகவல்களை பகிரும். எதிரிக்கு பளிச்சென தெரியும் வண்ணங்களை செதிகளால் தேவைக்கேற்ப மறைத்து கொள்ளும். கண்டிப்பாக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மேலும் இது போன்ற பல காணொளிகளை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.